ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜாய் குக்கிங் ஷீலா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பூண்டு சட்னி எப்படி செய்யறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பூண்டு சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், 1 கப் பூண்டு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு தான் நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு ஒரு லெமன் அளவு புளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு வத்தல் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், வெந்தயம் இல்லைன்னா வேணாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா கிளறிக்கலாம். வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை குறைக்கும், அதனால கண்டிப்பா வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். 1 கப் நான் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த செய்யற பூண்டு சட்னி நீங்க 6 மாசம் ஆனா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. நம்ம நல்லா ட்ரையா வறுத்து தண்ணி இல்லாத நீங்க ஒரு பாக்ஸில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. சட்னி நல்லா இருக்கும். நல்லா பூண்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதயத்துக்கு இன்னும் ரொம்ப நல்லது. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வத்தல் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் வேணா கூட நீங்க சேர்த்துக்கலாம் கலருக்கு. இப்போ நல்லா நம்ம கிளறிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சேர்த்தோம்னா நம்ம வெந்தயம் சேர்த்தோம். வெந்தயம் ஆப்ஷனல் தான், நீங்க சேர்த்தா சேர்க்கலாம், இல்லைன்னா வேணாம். அதுக்கு அடுத்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம், பூண்டு சேர்த்தோம், வத்தல் சேர்த்து நம்ம நல்லா கிளறிக்கலாம். அந்த பூண்டோட வாசம் நம்ம எண்ணெயில நல்லா போயிடும். நிறைய பேருக்கு பூண்டோட ஸ்மெல் பிடிக்காது, பச்சையா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா எண்ணெயில நல்லா வதக்கிறோம், அதனால உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லெமன் அளவு நம்ம புளி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். கண்டிப்பா சேர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல டேஸ்டும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். வெறுமே நம்ம பூண்டு மட்டும் சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு நார்மலா பூண்டு சட்னி மாதிரி இருக்கும். கண்டிப்பா 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்து நீங்க அரைச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நான் 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்திருக்கேன். நீங்க எள்ளு இல்லைன்னா வேர்க்கடலை இருந்தா கூட நீங்க வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம லைட்டா கிளறி ஆஃப் பண்ணிடலாம். ஆறனோடனே நம்ம மிக்சியில போட்டு அரைக்க வேண்டியது மட்டும்தான். இப்ப நம்ம ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பூண்டு சட்னி பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம எள்ளு சேர்த்ததுனால தான் உங்களுக்கு இந்த கலர் இருக்கு. எள்ளு சேர்க்காத அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரெட்டிஷாக இருந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு பக்கம் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். சட்னிக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். அதனால 2 ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துக்கலாம். சும்மா 2 சேர்த்தாலே போதும் உளுந்து. இப்போ நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். சூப்பரான பூண்டு சட்னி நம்மளுக்கு ரெடி. கிளறி விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு சால்ட் அரைக்கும் போதே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிளறிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்மளுக்கு பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசைக்கெல்லாம் சூப்பரான சைட் டிஷ் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.